ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சந்தோஷ் இன்டகிரேட்டட் ஃபார்ம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் டெரஸில் ரேபிட் ப்ரீட் பண்ணிகிட்ருக்கேன், கோட் ப்ரீட் பண்ணிகிட்ருக்கேன் அண்ட் நிறையா ஹென்ஸும் ப்ரீட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா என்னோடய டெரஸில் வந்து நான் பேர்ட்ஸுக்கு நார்மலாக மைனா, சிட்டுக்குருவிக்கெல்லாம் வந்து ஒரு நெஸ்டிங் பாக்ஸ் வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். பிகாஸ் நான் டெய்லி மாடிக்கு போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மைனாலாம் பக்கத்து இருக்கிற டெரஸ்லாம் போய் அதை எங்காச்சும் இந்த கூடு கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் குருவியும். எங்கேயுமே இங்கே இருக்கிற மரங்களில பூனையெல்லாம் ஏறுறனால அவங்களால கூடு கட்ட முடிய மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி டெரஸ்லலாம் தேடிக்கிட்டே இருக்கு ஸ்பேஸ் எங்கேயாச்சும் இருக்கான்னு. ஸோ டெய்லியும் நான் நினச்சிட்டே இருப்பேன். பட் டைம் இருக்காது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கு சாட்டர்டே எனக்கு ஆஃபீஸ் லீவுங்கிறதுனால ஸோ எனக்கு ரொம்ப டைம் இருந்துச்சு. அதனால நான் வந்து என்கிட்ட ஆல்ரெடி நான் காக்டெயில் வளர்த்திட்டு இருந்தேன். ஸோ அதோட பாட் வந்து என்கிட்ட இருந்துச்சு. ப்ரீடிங் பாட் வந்து என்கிட்ட இருந்துச்சு. ஒரு 3 ப்ரீடிங் பாட்டும் அண்ட் 1 ஒரு பாக்ஸ் டைப்லான ஒரு ப்ரீடிங் பாக்ஸ் ஒன்று இருந்துச்சு. அது போக ஒரு லவ் பேர்ட்ஸ் பாட், ஒரு சின்ன பாட் வந்து ஒன்று பேலன்ஸ் இருந்துச்சு என்கிட்ட. ஸோ அதை வச்சு நான் இன்னைக்கு அந்த நெஸ்டிங் பாக்ஸ் வந்து செட் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு அது ரெடி பண்ணினேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா, அதை நான் வந்து ஜஸ்ட் அப்படியே மாட்டுறது, அப்படியே ஒரு பாட்டா வந்து மாட்டாம, ஸோ அத கொஞ்சம் கலர் பண்ணி மாட்டலாம். ஸோ பெயிண்டிங் ஏதாவது பண்ணி மாட்டுனோம் அப்படின்னா, நம்ம டெரஸ்ல பார்க்கும்போது கொஞ்சம் அழகா இருக்கும். அந்த பாட் பார்க்கும்போது அழகா இருக்கும். அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒரு மிக்ஸிங் கலர்ஸ் மாரி அப்படியே ஒரு வேரியேஷன்ல இருக்கிற கலர்ஸ் குடுத்துட்டு, அதில வந்து ஒரு லீஃப் பேட்டர்ன் ஒரு லீஃப் பேட்டர்ன் வந்து அப் அண்ட் டவுன் வர மாரி ஒரு இமேஜ் வந்து நான் வரைஞ்சிருந்தேன். ஸோ அது வந்து நல்லா வந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதுக்கு நான் வந்து கேம்லின் வாட்டர் கலர் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். ஒரு பேஸ்ட் டைப்ல இருந்துச்சு அந்த கலர். அத வந்து ஜஸ்ட் தண்ணீல மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கலர் தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். பாட்ட நல்லா வாஷ் பண்ணிட்டு, அந்த கலர் வந்து நான் அப்ளை பண்ணியிருந்தேன். அது நல்லா அந்த பாட்ல நம்ம வரையும்போது அது நல்லா இருந்துச்சு. அந்த கலரோட ஃப்ளோ வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ எதுக்கு நான் இந்த ப்ரீடிங் பாக்ஸ் செட் பண்ணேன் அப்படின்னா, எனக்கு ரொம்ப நாள் ஆசையா இருந்துச்சு. ஸோ இந்த மாரி நெறைய பேர்ட்ஸ் வந்து என்னோட டெரஸ்ல வந்து கூடு கட்டி இருக்கணும். அந்த சவுண்டு பேர்ட்ஸோட சவுண்டு வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையா இருக்கும். ஸோ நம்மளும் வந்து நேச்சருக்காக நெறையா ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா நம்ம தான் வந்து இந்த மரங்களெல்லாம் அழிச்சிட்டு, நம்மளோட பெனிஃபிட்ஸ்க்காக அவங்களோட வீடுகளை எல்லாம் அழிச்சிட்டு இருக்கோம். நம்ம கூடு கட்ட முடியாம நெறைய மரங்களை எல்லாம் வெட்டிட்டு இருக்கோம். ஸோ அதனால நம்ம கண்டிப்பா எல்லாத்தோட டெரஸ்லயும் வந்து இந்த மாரி ஒரு நெஸ்டிங் பாக்ஸ் வந்து கண்டிப்பா வைக்கணும். இந்த மாரி ஒரு காஸ்ட்லியான ஒரு பாட்ல தான் வைக்கணுன்ட்டு இல்ல. நம்மகிட்ட என்ன அவைலபிளா இருக்கோ அது வந்து எந்த ப்ரெடிக்டர்ஸும் அத அட்டாக் பண்ணிறக்கூடாது. பூனையோ ஏதோ வந்து அட்டாக் பண்ணாத மாரி, நம்ம ஏதாச்சும் சென்டர்ல வீட்டோட சென்டர் ரூஃப் அந்த மாரி இந்த பேர்ட் சேஃபா இருக்கிற மாரி, மழை தண்ணி உள்ள போகாத மாரி ஏதோ ஒரு இடம் நம்மளுக்கு இருந்துச்சு அப்படின்னா, அங்க வந்து நம்ம இந்த பாட் வைக்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நாங்க இப்ப ரீசென்ட்டா தான் இந்த ஷீட் போட்டோம் டெரஸ்ல. ஆடு வளர்த்திட்டு இருக்கனால. ஸோ பார்த்தீங்கன்னா, எனக்கு நெறைய ஸ்பேஸ் இருந்துச்சு. கொஞ்சம் உள்ள தள்ளி கட்டுற மாரி. ஸோ அங்க பூனையெல்லாம் முடியாது அந்த இடத்துல. அந்த இடத்துல தான் நான் வந்து இந்த பாட்ட வந்து கட்டுனேன். ஸோ பார்த்தீங்க அப்டின்னா, இந்த பாட் வந்து நல்லா பெரிய பாட்டு. நான் வந்து இதில மைனா வந்து அ ப்ரீட் பண்ணணும் அப்டின்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டுருக்கேன். ஸோ அது ரொம்ப அழகா இருக்கும் மைனா பார்க்கறக்கு. அண்ட் அந்த பாட் கட்டிட்டு இருக்கும்போதே மைனா வந்து அந்த பக்கம் ரவுண்ட் பண்ணிட்டே இருந்துச்சு. ஸோ ஏதோ பண்றாங்கன்னு சொல்லிட்டு அங்கங்க எல்லா டெரஸ்லயும் உட்காந்து நான் என்ன பண்ணிட்டுருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துட்டே இருந்துச்சு. நான் நினைக்கிறேன் கண்டிப்பா மைனா வந்து இதில வரும். இதில வந்து நெஸ்டிங் கட்டும் அப்படின்னு சொல்லி. பிகாஸ் பார்த்தீங்கன்னா, இந்த பைப் லைன் குடுத்துருக்கோம்ல இந்த ஷீட் போடுறதுக்கு, அதில வந்து சின்ன சின்ன சிட்டுக்குருவிகள்லாம் வந்து கூடு கட்டியிருக்கு. அந்த பைப்போட கேப்ல உள்ள பார்த்தீங்க அப்படின்னா, நான் கட்டிட்டு இருக்க பைப்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு நெஸ்ட் இருக்கு. அதில வந்து சின்ன சின்ன குருவி எல்லாம் வந்து ப்ரீட் ஆயி அதுலேருந்து பறந்து போயிட்டுருக்கு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பாட் நான் கட்டிட்டுருக்கேன். இந்த பாட்லேயும் வந்து அந்த மாரி பேர்ட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி நெனச்சிட்டுருக்கேன். அண்டு இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரேமோட எட்ஜ்ல வந்து ஒரு ஹனி பீ கூடு கட்டிட்டுருக்கு. அ நான் அத எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல. எனக்கு ஹனி பீ ரொம்ப பிடிக்கும். ஐ ஹோப் இந்த ஒர்க் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி